வணக்கம், வெல்கம் டு மானஸ் கிச்சன். மானஸ் கிச்சனில் இன்றைக்கி இஞ்சி துவையல் பார்க்க போகிறோம். இது நம்ம வந்து இஞ்சி சட்னின்னு சொல்லலாம். இது கொஞ்சம் ஒரு ஸ்பெஷலாக அரைச்சிருக்கோம். இந்த இஞ்சி துவையல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரைஸுக்கு சாப்பிட்லாம், ஒரு கர்ட் ரைஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும், இட்லிக்கு வச்சு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், ஈவன் நீங்கள் வந்து ஒரு ப்ரெட்டுக்கு கூட உள்ளே ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். இப்போ பார்த்திங்கன்னா வின்டர் கிளைமேட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து சளி இருக்கும், அதை தொடர்ந்து இருமல் இருக்கும், அதுக்கப்புறம் ஃபீவர் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இஞ்சி துவையல் வச்சு நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து சாப்பிடும்போது இந்த சளி இரும்பல்லேருந்து நம்ம விடுபடலாம். இப்போ முக்கியமான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 10 to 11 அளவுக்கு ஒரு பீசஸ் அளவுக்கு நம்ம இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம். புதினா கொத்தமல்லி ஒரு கட்டு அளவுக்கு எடுத்திருக்கோம். ஸோ இஞ்சியோடு கூட சேர்த்து இதையும் நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு பற்கள் எடுத்திருக்கோம். ஒரு 10 to 12 கவுண்ட் அளவுக்கு பூண்டு பற்கள் எடுத்திருக்கோம். பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி எடுத்திருக்கோம். ஸோ இந்த புளி பார்த்திங்கன்னா இதை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு சேர்க்குறோம். அதுதான் வந்து நம்ம டிப் நம்பர் 2 எடுத்துக்கிறோம். டிப் நம்பர் 1 என்னென்னு பார்த்திங்கன்னா இந்த தோலை வந்து சீவிட்டு தான், இஞ்சி தோலை வந்து கண்டிப்பாக சீவிட்டு தான் நம்ம செய்யணும். அதுக்கப்புறம் கோகனட் 2 பீசஸ் வந்து எடுத்திருக்கோம். தேவையான அளவு எண்ணெயும் எடுத்தாச்சு, உப்பும் சேர்த்துக்க போகிறோம், கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்க போகிறோம், அதே சமயம் பெருங்காயத்தூளும் எடுத்துக்க போகிறோம். இப்போ வந்து ஆயில் போட்டு அதாவது நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட் இருக்கும். அது கூட இப்போ எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கோம். அதை நல்லா வந்து வதக்கி விடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உடலை நல்லா சீராக வச்சுக்கக்கூடிய அந்த ஜீரகம், குமின் சீட்ஸ் 1 டீஸ்பூன் அளவுக்கும், ஒரு 1/2 டீஸ்பூன் பெப்பரும் சேர்த்துட்டோம். ஸோ இது வந்து நல்லா சேர்ந்து வதங்கிட்டு இருக்க ஸ்டேஜில் நம்ம தோலை சீவிட்டு வச்சுருக்க அந்த இஞ்சை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இந்த இஞ்சி துவையல் பார்த்திங்கன்னா நம்ம பச்சையாகவே இஞ்சி, பச்சை மிளகா, புளி, அதுக்கப்புறம் கோகனட்டு அதாவது தேங்காய், இதை மட்டுமே வச்சு நம்ம பச்சையாகவே அரைச்சி எடுக்கலாம். வேணும்னா ஒரு 2 பற்கள் பூண்டையும் சேர்த்து அரைக்கலாம். அப்படி இல்லாட்டி நம்ம இந்த மாதிரி வதக்கி அரைக்கிறோம். இது கூட உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாத்தையும் வறுத்துட்டு அப்படியும் செய்யலாம். ஸோ இதனோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்திங்கன்னா இதில் வந்து புதினா கொத்தமல்லியும் சேர்த்து நம்ம அரைக்கிறோம். ஸோ அதுவுமே வந்து ஒரு டாக்ஸிஃபிகேஷன், உடம்புல இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்புகள் எல்லாம் அகற்றக்கூடியதாக இருக்குது, நல்ல பசியை வந்து தூண்டக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி இஞ்சி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குட் ஃபார் டைஜஷன், அந்த வாந்தி, ஒரு மயக்கம், அந்த பித்தம் இருக்கவங்க, இந்த மாதிரி இவங்க எல்லாமே வந்து இந்த இஞ்சி எடுத்துக்கும்போது அவங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இல்லாமல் இருக்கும். ஸோ இது நல்லா வதக்கிட்டு இருக்கோம். பச்சை மிளகாவையும் கட் பண்ணி போட்டு வதக்கியாச்சு. அடுத்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்தாச்சு. அதை போட்டு அதையுமே நல்லா வந்து ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா வதக்கினா போதும். இந்த நேரத்தில் நம்ம தேங்காய் வந்து ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. தேங்காய், புளி, இந்த புதினா கொத்தமல்லி இது எல்லாமே நம்ம வந்து சேர்த்துடலாம் அடுத்தடுத்து. புளி பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம டிப் நம்பர் 2ன்னு சொல்லியிருக்கோம். என்னென்னு பார்த்திங்கன்னா அது நல்லா வாஷ் பண்ணுறோம். அதாவது நீட்டாக வந்து பேக்கிங்கில் தான் வருது, இருந்தாலுமே அதை நம்ம கொஞ்சம் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு எடுத்துகிட்டு அதை நல்லா ரன்னிங் வாட்டர்லையோ இல்லை நார்மல் வாட்டரில் நல்லா மூழ்கிற அளவுக்கு நல்லா கையில் வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்க்குறது நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஃபைனலாக புதினா கொத்தமல்லியும் ஒரு ஹேண்ட்ஃபுல் அளவுக்கு நம்ம 2ஐயும் சேர்த்துட்டோம். ஸோ இந்த புதினா கொத்தமல்லி பார்த்திங்கன்னா நம்ம வந்து உடனே வந்து சேர்த்த உடனே அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அவ்வளோ நேரம் நம்ம வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ இல்லை அதில் இருக்கக்கூடிய சூட்லேயே அது வந்து நல்லா வந்து வதங்கிடும். ஜஸ்ட்டு போட்டுட்டு ஒரு வதங்கிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ தேவையான அளவு சால்ட்டு சேர்த்தாச்சு, உப்பும் சேர்த்துட்டோம். ஸோ அவ்வளவுதான். இதை வந்து நல்லா கூல் பண்ண வச்சிடலாம். இப்போது நல்லா ஆறட்டும். ஸோ ஆறின பிறகு கொஞ்சம் ரொம்ப மையாக அரைக்காமல், அதாவது ரொம்ப ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைக்காமல் கொஞ்சம் லைட்டாக ஒரு கோஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ இதை அப்படியே சாப்பிட்டாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லிக்கு தொட்டு சாப்பிட்லாம், தோசைக்கு, ஈவன் சப்பாத்திக்கு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து தாளிக்க போகிறோம். ஒரு பேனில் வந்து அதே அந்த வதக்கின பேன்லேயே கொஞ்சம்
ஆயில் போட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் போட்டு கடுகு உளுத்தம்பருப்பு பெருங்காயம் சேர்த்துட்டோம். ஸோ இது கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்ச உடனே பெருங்காயம் சேர்த்துருக்கோம். அதுக்கப்புறம் தாளிச்சதை எடுத்து இந்த நம்ம சட்னி மேலே ஊற்ற போகிறோம். அவ்வளவுதான். சூப்பரான ஒரு சட்னி, நல்ல வாசத்தோடு இருக்கும். ஏன்னா புதினா கொத்தமல்லி சேர்த்துருக்கோம், இஞ்சி சேர்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணிவிட்டு இந்த சளித்தொலையிலேருந்து விடுபடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.